Assalamualaikum. imransvprints யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம ஏசி கம்ப்ரஸர் பற்றி பார்க்க போகிறோம். கம்ப்ரஸர் தான் ஏசி யூனிட்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மற்றும் காஸ்ட்லியான ஒரு காம்போனண்ட்டு. இதை தான் ஏசியோட ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ரிஃப்ரிஜரண்டோட ப்ரெஷரை ரைஸ் பண்ணி கொடுக்கறது. இதனால தான் கண்டென்சர் யூனிட்டில் வந்து கண்டென்சேஷனே நடக்குது. இதோட செகண்ட் ஃபங்க்ஷன் தான் ரிஃப்ரிஜரண்ட் வந்து ஏசி யூனிட்டுக்குள்ளே சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கிறதுக்கு காரணமும் இந்த கம்ப்ரஸர் தான். இப்போ இதோட கிளாஸிஃபிகேஷன் பார்க்கலாம். இதை வந்து ஒர்க்கிங்கை வச்சு ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் டைப், ரெண்டு டைனமிக் டைப். இது மோட்டார் வந்து எங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்கிறத வச்சு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஓப்பன் டைப், ரெண்டு ஹெர்மெட்டிக் டைப், மூணு செமி ஹெர்மெட்டிக் டைப். இது ஒவ்வொன்றா இப்போ எப்படி அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் எப்படி நடக்குதுங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் டைப். ஓப்பன் டைப் கம்ப்ரஸரில் வந்து டிரைவ் மோட்டார் அண்ட் கம்ப்ரஸர் வந்து தனித்தனியாக ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து மேக்ஸிமம் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸராக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் ரிஃப்ரிஜிரேட்டரில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா தனித்தனியாக மோட்ரு தனியாக இருக்குது, கம்ப்ரஸர் தனியாக இருக்குது. ரெண்டையுமே தனித்தனியாக வச்சு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது ஓப்பன் டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் டைப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ண கண்டென்சர் யூனிட். அடுத்தது பார்த்திங்கன்னா செமி ஹெர்மெட்டிக் டைப். செமி ஹெர்மெட்டிக் டைப்பில் பார்த்திங்கன்னா மோட்டார் அண்ட் கம்ப்ரஸர் ரெண்டுமே வந்து ஒரு ஸ்டீல் ஹவுசிங்கில் இருக்கும். இந்த ஸ்டீல் ஹவுசிங் வந்து போல்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ரிப்பேர் பண்ண முடியும். இதுதான் பார்த்திங்கன்னா செமி ஹெர்மெட்டிக் டைப். மோட்டரும் கம்ப்ரஸரும் ஒரு ஹவுசிங்குள்ளே இருக்குது. இந்த ஒரு சைடோட எண்டில் பார்த்திங்கன்னா ஃபோல்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த டைப் கம்ப்ரஸரை யூஸ் பண்ண கண்டென்சர் யூனிட் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெர்மெட்டிக் டைப் கம்ப்ரஸர். இதில் வந்து மோட்டரும் கம்ப்ரஸரும் ஒரு சிங்கிள் ஸ்டீல் செல்லுக்குள்ளே வந்து வெல்டிங் வச்சு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதனால் இதை வந்து ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் அதே மாதிரி இதுக்கு வந்து லீக்கேஜும் இருக்காது. இப்போது இந்த கம்ப்ரஸர்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இந்த கம்ப்ரஸரை டோட்டலாக யூனிட்லேருந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதான். ஏன்னா இது ரிப்பேர் பண்ண முடியாது. இந்த டைப் கம்ப்ரஸர் தான் ஏசியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போது ஒர்க்கிங் வச்சு பிரிக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் டைப். இதில் வந்து ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர், ரோட்டரி வெயின் கம்ப்ரஸர், ஸ்க்ரூ கம்ப்ரஸர், நாலாவது ஸ்க்ரோல் கம்ப்ரஸர். இப்போது டைனமிக் டைப்பில் பார்த்திங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர் மட்டும்தான் இருக்குது. இப்போது இதையும் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர். ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரில் வந்து கம்ப்ரஷன் எப்படி நடக்குதுன்னா ப்ளஞ்சர் ஆர் பிஸ்டனோட ரெசிப்ரோகேட்டிங் மூமெண்ட்டால் கம்ப்ரஷன் வந்து நடக்குது. இது வந்து மேக்ஸிமம் ரிஃப்ரிஜிரேட்டர் யூனிட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு சிலிண்டரும் ஒரு பிஸ்டனும் இருக்கும். இது மூலமாக தான் கம்ப்ரஷன் நடக்கும். இது நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜில் பார்க்கக்கூடிய நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் இந்த கம்ப்ரஸர் இருக்கும். இதில் இந்த ஓப்பன் பண்ணியிருக்கிறத பார்த்திங்கன்னா தெரியும். அதில் அந்த பிஸ்டன் அரேஞ்ச்மெண்ட்டும் சிலிண்டர் அரேஞ்ச்மெண்ட்டும் மேலே டாப்பில் இருக்கும், கீழே மோட்டர் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அடுத்ததில் ரோட்டரி டைப் கம்ப்ரஸர். ரோட்டரி டைப் கம்ப்ரஸரில் வந்து கம்ப்ரஷன் எப்படி நடக்குதுன்னா அந்த ரோட்டரி வெயின் அல்லது ரோலர் பிஸ்டன் வந்து சுற்றுறது மூலமாக அந்த ஹவுசிங்குள்ளே சுற்றுறது மூலமாக கம்ப்ரஷன் நடக்குது. இது வந்து நம்ம வீட்டில் உள்ள ஸ்ப்ளிட் ஏசி அண்டு ஒரு சில ரெஃப்ரிஜிரேட்டர்லேயும் இதை பார்க்கலாம். இந்த இருக்குல்ல, இதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு உள்ள ரவுண்டு வந்து ஒரு ஹவுசிங் மாதிரி, அதுக்குள்ளே தான் கம்ப்ரஷன் நடக்கும். செகண்ட் ஒரு ரவுண்ட் இருக்குது, அது வந்து பிஸ்டன் மாதிரி ஆக்ட் ஆகும், அதுதான் ரொட்டேட் ஆகும்.
இது மூலமாக தான் கம்ப்ரஸர் நடக்குது. இதுதான் வந்து ரோட்டரி வெயின் கம்ப்ரஸர். இதை நம்ம நார்மலாக எல்லா ஸ்பிட் யூனிட்லேயும் நம்ம பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்குது. கீழே இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த மாதிரி கம்ப்ரஸர் அரேஞ்ச்மெண்ட்டு, மேலே மோட்டார் அரேஞ்ச்மெண்ட். சைடில் உள்ள ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அது வந்து அக்குமுலேட்டர்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த டைப் வந்து ஸ்க்ரோல் கம்ப்ரஸர். இந்த ஸ்க்ரோல் கம்ப்ரஸரில் வந்து கம்ப்ரஷன் வந்து ஸ்க்ரோல்ஸ் வந்து ரொட்டேட் ஆகிறது மூலமாக நடக்குது. இது வந்து லைட் கமர்ஷியல் ஏசியில், அதாவது டக்டபிள் ஸ்ப்ளிட்டு, பேக்கேஜ் அந்த மாதிரி லைட் கமர்ஷியல் ஏசியில் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா இப்படி 2 ஸ்க்ரோல் இருக்கும். ஒன்று ஃபிக்ஸ்டு, இன்னொன்று ஆர்பிட்டரி, அதாவது சுற்றக்கூடியது, மோட்டரில் கனெக்ட் ஆகிருக்கும். இது மூலமாக தான் கம்ப்ரஷன் நடந்து கம்ப்ரஸான ரெஃப்ரிஜரண்ட் வந்து வெளிவருது. இது வந்து கம்ப்ரஸர் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மோட்டார் அரேஞ்ச்மெண்ட் கீழே இருக்கும், மேலே ஸ்க்ரோல் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அடுத்த டைப்பு ஸ்க்ரூ கம்ப்ரஸர். ஸ்க்ரூ கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா கம்ப்ரஷன் வந்து ஹெலிக்கல் ஸ்க்ரூ வந்து ரொட்டேட் ஆகிறது மூலமாக நடக்கும். இது வந்து இண்டஸ்ட்ரியல் சில்லரில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்படி தான் ஒரு சைடு வந்து சக்ஷன் நடந்து இன்னொரு சைடு டிஸ்சார்ஜ் நடக்கும். நடுவில் அந்த ஹெலிக்கல் ஸ்க்ரூவில் வந்து ரெஃப்ரிஜரண்ட் உள்ளே ஃப்ளோ ஆகி வரும்போது கம்ப்ரஸர் ஆயிரும். இது வந்து இப்படி தான் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்து பார்க்குறதுக்கு இருக்கும். ஒரு சைடு ஃப்ளோ ஆகி இன்னொரு சைடு டிஸ்சார்ஜ் ஆகும். இது பார்த்திங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர். சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸரில் வந்து கம்ப்ரஸர் வந்து ரொட்டேட்டிங் இம்பலர் வேன் மூலமாக கம்ப்ரஷன் நடக்குது. இது வந்து டர்போ கோர் கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. இது இண்டஸ்ட்ரியல் சில்லர்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்க்ரூ சில்லரை விட எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இதில் இந்த பிக்சரில் காமிச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா நடுவில் சக்ஷன் நடந்து அந்த சைடில் ஒரு ஓப்பனிங் இருக்குது பாருங்கள், அது மூலமாக கம்ப்ரஸ்டு ரெஃப்ரிஜரண்ட் வந்து வெளியே போகும். இதுதான் டர்போ கோர் சில்லர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கம்ப்ரஸரை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து டர்போ கோர் கம்ப்ரஸர் அல்லது சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர். Okay, thank you. Subscribe our channel. Thanks for watching.